கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். மத்திய எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22 முதல் 28 வரையிலான வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரயோத்தனமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவர் வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டனே என்று மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானங்களின் மேசையில் இருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரயோத்திரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். 28வது வசனத்தை மீண்டும் நான் வாசிக்கிறேன். இயேசு அவளுக்கு பிரயோத்திரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு கடவுது. நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில நாம் விரும்புகிறதை கொடுத்து அவர் நம்மளை அழகு பார்க்கிற தெய்வம் என்று வேதம் சொல்கிறது. மத்திய எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரத்திலே உங்களில் 7:9 அப்படி சொல்லுகிறது, உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானோ, மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானோ? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமென். இந்த நாளிலும் கூட இந்த வேத பகுதிக்கு கடந்து வரலாம். மத்திய வேத பகுதிக்கு நாம் விரும்புகிறதை பெற்றுக்கொள்ள நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஆண்டவர் ஒரு 4 காரியங்களை எதிர்பார்க்கிறார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக்கடுவது என்று சொன்ன தெய்வம் நம்மிடத்துல விரும்புகிறதை பெற்றுக்கொள்ள ஒரு 4 காரியங்களை அவர் எதிர்பார்க்கிறார். முதலாவது காரியம், நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிற காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது காரியம், நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும் என்று சொல்லி. இரண்டாவது காரியம், நாம் இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி. மூன்றாவது காரியம், நம்முடைய வாழ்க்கையில பின்மாற்றம் அடையாமல் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் ஆண்டுடைய விருப்பம். 4வது காரியம், நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்பதே. இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு வந்த இந்த ஸ்திரீவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவருடைய மகளுடைய வேதனையை நீக்கினார். அவள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து அனுப்பினார் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் விரும்புகிற காரியத்தை கொடுக்க அவர் ஆசைப்படுகிறார். ஒன்றே ஒன்று, இந்த 4 காரியத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த 4 காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்க, இந்த வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்துங்க. அது மிக ஆசீர்வாதமா உங்களுடைய வாழ்க்கையிலே மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.